வெல்கம் டு ஸ்மார்ட் தமிழ் அண்ட் பாய்ஸ் டீம் சேனல். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூவாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கேம் ப்ளே பண்ணுறது மூலமாக நம்ம மணி earn பண்ணிக்க முடியும். இந்த அப்ளிகேஷனோட என்ட்ரான் பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபோன் நம்பர் கேட்கும். உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். இந்த ஓடிபி கொடுத்து நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஃபரல் கோட் கேட்கும். ரெஃபரல் கோடில் பார்த்தீங்கன்னா என்னோட நேம் சக்திங்கிற ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 30 லீவ்ஸ் கிடைக்கும். இந்த லீவ்ஸ் வச்சு நீங்கள் வந்து கேம் ப்ளே பண்ணிக்க முடியும். இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம வின் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் டெபாசிட் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இந்த அப்ளிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் அந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம ஸ்மார்ட் தமிழ் சேனல். இன்றைக்கி என்ன புது வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புது ப்ராடக்டோட அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அன்பாக்சிங் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா மல்டி யூஎஸ்பி பின் போட்டு உள்ள ஒரு ப்ராடக்ட். இது எதுக்குன்னா நம்ம வந்து நிறைய பென்ட்ரைவு இல்லாட்டி பென்ட்ரைவ் உள்ள ஒயர் அந்த யூஎஸ்பி ஒயரை நம்ம கனெக்ட் பண்ணோம்னா லேப்டாப் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 3 தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அதனால் இதை நம்ம யூஸ் பண்ணோம்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும். அந்த யூஎஸ்பி பவர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும். இதை யூஸ் பண்ணிங்கன்னா டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது இது. ஸோ வாங்க ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதோட குவாலிட்டி நம்ம செக் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஆகலைன்னு செக் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 போர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 யூஎஸ்பி பின் போட்டு கொடுத்துருக்காங்க. 1 2 3 4. இது எதுக்குன்னா நான் வந்து லேப்டாப்பில் மினிமம் 3 தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா யூஎஸ்பி பின் நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியாது. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டால் எக்ஸ்ட்ரா 4 போர்ட் நம்ம யூஎஸ்பி பின் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக உள்ளதான். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஃபாஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம செக் பண்ணாமல் ஒர்க் ஆகுது இல்லைன்னு. என்னோடய லேப்டாப் எடுத்துக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ்பி ஒயரை வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம அந்த 4 பின் இருக்குல்ல, அந்த 4 பின்னில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயரை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணி நம்ம ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய கேமரா மினி கேமரா இருக்குது. அந்த கேமரா ஒயரு இந்த யூஎஸ்பி பின் அதுக்கும் அந்த யூஎஸ்பி பின்னை கனெக்ட் பண்ணி ஒரு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி செக் பண்ண போகிறோம். பின்னை நான் கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ என்னோடய கேமரா நான் ஃபிட் பண்ணுறேன். அப்போ தான் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியும். இதுதான் என்னோடய கேமரா. இதில் நான் கனெக்ட் பண்ணுறேன். சார்ஜிங் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம். சார்ஜிங் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ஒரு லைட் எரியும். ஆன் பண்ணுறது அப்போ தெரியும். யூஎஸ்பியில் வந்து நம்ம கேமரா வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த ஃப்ரண்ட்டில் உள்ளது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகலை. இல்லாட்டி ஓப்பன் ஆயிரும். சாதாரணமாக இருந்தால் ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த போர்ட் வந்து ஒர்க் ஆகுது. அதேமாரி பார்த்தீங்கன்னா நான் அடுத்த போர்ட்டில் நான் சேஞ்ச் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் என்னோட கேமராவில் வந்து ஃபோட்டோ வீடியோஸ் வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு ஒர்க்கிங்க. ஸோ அதேமாதிரி அவங்க சொன்ன மாதிரி இதோட டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, நல்லாவே ஒர்க் ஆகுது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் ஆட் பண்ணிக்க, லிங்க் கிளிக் நீங்கள் வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிவ்யூ பிடிச்ச மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் ஸ்மார்ட் தமிழ் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் நான் பக்கத்தில் பெல் ஐக்கனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் அப்லோட் சேரும். அடுத்த புது நம்ம மீட் பண்ணுற வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை பாய். இந்த சொன்னா தூங்கக்கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன். அங்கதான்